இப்ப சளி, இருமல் அதிகமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாரி ஒரு ஹோம் ரெசிபி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு வெத்தல எடுத்துக்கிறோம். இத சின்ன சின்னதா கட் பண்ணி தண்ணீல ஆட் பண்றோம். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 2 மிளகு, பிளாக் பெப்பர், கற்பூரவள்ளி இலையையும் ஒரு தோசைக்கல் மேல வச்சு ஹீட் பண்ணிட்டு, அதோட ஜூஸையும் நம்ம இதுல ஆட் பண்ணணும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அண்ட் ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டீஸ் இருக்கு. வைரஸ் கிருமியால ஏற்படக்கூடிய மூக்கடைப்பு, தலைபாரம், இந்த காமன் கோல்ட் இந்த இன்ஃபெக்ஷனுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இந்த இருக்கும். ரெமெடி 2 வயசுக்கு மேல இருக்க குழந்தைங்களுக்கு 5 ml தாராளமா குடுக்கலாம். பர்சனலா ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லாவே ரிசல்ட் தருது. மறக்காம ட்ரை பண்ணுங்க.